Hi viewers, welcome back to my channel. நான் உங்கள் கவி ஃபேஷன் அண்ட் ஃபுட். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? வாங்க இன்றைக்கி ஒரு சூப்பரான போட் நெக் ப்ளவுஸ் எப்படி பண்ண போகிறோன்றதை பார்க்கலாம். நான் லைனிங் கிளாத் ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த லைனிங் கிளாத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 13 இன்ச்சஸ் அளவுக்கு ஹைட் தேவைப்படுது ப்ளவுஸுக்கு. இது பார்த்தீங்கன்னா 34 இன்ச்சஸ் ப்ளவுஸு. ஸோ 13 இன்ச்சஸ் வந்து எடுத்துக்கலாம். நான் கீழே வந்து போட் நெக்குக்கு எப்பயுமே வந்து ஒரு 1/2 இன்ச்சு இல்லாட்டி 1 இன்ச்சு வந்து விட்டால் போதும். கீழே வந்து நம்ம எப்படினாலும் ஒரு கிளாத் கொடுத்து தான் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்க போகிறோம். நான் இப்போ பார்த்தீங்கன்னா 1 இன்ச்சுக்கு வந்து நான் கீழே மார்க் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் நான் திக்காகவே இருக்கட்டும், தூக்காமல் இருக்கும் அப்படின்றதுக்காக வந்து நான் ஒரு 1 இன்ச் அளவுக்கு வந்து ஒரு மார்க் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதுலேருந்து நம்ம 13 இன்ச்சஸ் வந்து ஹைட் மெஷர் பண்ணிக்கலாம். இந்த போட் நெக் பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டார் நெக் மாதிரி அப்படி ஸ்டாராக போட்டு ஃப்ரண்ட்டில் மட்டும் நான் விடலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். 2 நெக்குக்கும் போட்டேன், பட் ஃப்ரண்ட்டில் மட்டும் நம்ம வந்து ஸ்டார் மட்டும் போட்டுட்டு பேக்கில் வந்து எப்பயும் போல் ரவுண்ட் நெக்கை வச்சுக்கலாம் போட் நெக்கு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக எடுக்கிற ப்ளவுஸோட நெக் லென்த்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எப்பயுமே வந்து ஒரு 5.5 இன்ச்சஸ் இந்த மாதிரி எடுப்போம். இதில் பார்த்திங்கன்னா நான் வந்து 6 இன்ச்சஸ்க்கு தள்ளி எடுத்துருக்குறேன். அதிலேருந்து தான் நம்ம மார்க் பண்ண போகிறோம். நம்ம 5.5 இன்ச்சஸ் எடுத்தோம்னா நெக்கு வந்து ஒரு 3 இன்ச்சஸ் இல்லாட்டி 2.5 இன்ச்சஸ் 2 இன்ச்சஸில் தான் நான் எடுப்போம். இப்போ நம்ம நெக்கோட இதே பார்த்தோம்னா நீளமே பார்த்தோம்னா நம்ம 6 இன்ச்சஸுக்கு நான் போட் நெக்கு எடுத்திருக்கேன். அப்படி எடுத்தால் தான் உங்களுக்கு வந்து ப்ராடாக இருக்கும், போட் நெக் மாதிரி நீட்டாக அழகாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஷோல்டருக்கு மார்க் பண்ணியாச்சு, ஹார்ம் ஹோலுக்கு மார்க் பண்ணிவிட்டு நெக்குக்கு வந்து மார்க் பண்ணியாச்சு. நான் 4.5 இன்ச்சஸ் வந்து கீழே நெக்கோட டெப்த்து வந்து மார்க் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் அப்போ தான் வந்து ஏன்னா மேலே வந்து ஒரு 1/2 இன்ச்சஸ் வந்து ஸ்டிச்சிங்க்கு போயிடும். ஷோல்டர் மடித்து தைக்கிறப்போ அதுக்கு வந்து ஒரு 1/2 இன்ச்சஸ் போயிடும். ஸோ நான் 4.5 இன்ச்சஸ் எடுத்திருக்கேன். 1/2 இன்ச்சஸ் வந்து ஷோல்டர் வந்து மடித்து தைக்கிறப்போ போயிடும். அப்போ நம்மளுக்கு ரிமைனிங் இருக்கிறது பார்த்திங்கன்னா 4 இன்ச்சஸ் வந்து நெக்கோட டெப்த்து. நம்ம எப்பயுமே ஹார்ம் ஹோலுக்கு பார்த்திங்கன்னா 34 இன்ச்சஸ்க்கு 5 இன்ச்சஸ் இல்லாட்டி 5.5 இன்ச்சஸ் வந்து இருந்தால் போதும் ஹார்ம் ஹோலோட டெப்த்து. ஆனால் வந்து போட் நெக் வந்து நெக்கு விரிய பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஹார்ம் ஹோலோட லென்த் வந்து கொஞ்சம் லென்த்தாக ஹைட்டு வந்து வச்சுக்கணும். அப்படின்றப்போ நான் வந்து 6 இன்ச்சஸ்க்கு வந்து நான் மார்க் பண்ணியிருக்கேன் ஹார்ம் ஹோலோட டெப்த்து. கீழே ஹிப்போட இது பார்த்திங்கன்னா 8.5 இன்ச்சஸ் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். ஒரு 1/2 இன்ச்சஸ் வந்து பேக்கில் நம்ம டாட் பிடிக்கிறதுக்கும், அதுக்கப்புறம் ஒரு 2 இன்ச்சஸோ இல்லை 1.5 இன்ச்சஸோ சீம் அலவன்ஸஸ்க்கு நம்ம விட்டுக்கலாம். இப்போ பேக் சைடோட ஹைட்டு பார்த்திங்கன்னா 7.5 இன்ச்சஸ்ஸு. இது வந்து 6 இன்ச்சஸ்க்கு நம்ம ஹார்ம் ஹோல் வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நம்ம டோட்டலாக மார்க் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம எடுத்தாச்சு. இப்போ ஆம்கோல் வந்து ஒரு 1.5 இன்ச்சஸ்க்கு 1.5 விட கொஞ்சம் கம்மியாக விட்டாலே போதும். ஏன்னா வந்து ஆல்ரெடி நம்ம வந்து டெப்த்து வந்து கீழே தான் விட்ருக்கோம். ஸோ ஏதோ அந்த போட் நெக்கில் வந்து அவ்வளோக்கா எதுவும் தெரிஞ்சுக்காது. நான் பார்த்தீங்கன்னா 1.25 இன்ச்சஸ் 1/4 இன்ச்சஸ் கம்மி பண்ணி எடுத்திருக்கேன். நார்மலாக எடுக்கிற ப்ளவுஸை விட ஒரு 1.25 இன்ச்சஸ் வந்து கம்மி பண்ணி தான் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா நான் பேக்கில் வந்து இந்த போட் நெக்கோடு சேர்ந்து கீழே வந்து ஒரு ரவுண்டு வந்து நான் வைக்க போகிறேன். அது பார்த்திங்கன்னா நாட் வச்சு அதிலேருந்து ரவுண்ட் இன்ச்சஸ் வந்து வருது. ஸோ நான் அதை வந்து மார்க் பண்ணிக்க போகிறேன். இப்போது கீழே நெக்கில் நம்ம வந்து கீழே ஹிப் இருக்கும் பார்த்திங்களா, ஹிப்லேருந்து ஒரு 4.5 இன்ச்சஸ் ஹைட்டுக்கு நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அதை மார்க் பண்ணிவிட்டு இப்போது நெக்கில் நம்ம வரைஞ்சி விட்டுருக்கோம் இல்லையா போட் நெக்கில், அதில் வந்து ஒரு பானை மாதிரி ஒரு ரவுண்ட் ஷேப்பில் வந்து நம்ம வரைஞ்சி எடுத்துக்கலாம். அது பார்த்திங்கன்னா உங்கள்கிட்ட அந்த ஸ்கேல் இருக்கும் இல்லையா, அந்த ரவுண்ட் ஸ்கேல் இந்த ஹார்ம் ஹோல்லாம் வரைகிறதுக்கு இருக்கிற அந்த ஸ்கேல் வச்சு நீங்கள் மெஷர் பண்ணி இந்த ரவுண்டு கூட நீங்கள் வரைஞ்சி எடுத்துக்கலாம். நெக்கோட டெப்த்துக்கு நெக்கு இருக்குது பார்த்திங்களா, அதுலேருந்து ஒரு 2 இன்ச்சஸ் அளவுக்கு நான் மார்க் பண்ணியிருக்கேன். மார்க் பண்ணிவிட்டு அந்த ரவுண்டு ஷேப் வந்து நம்ம அந்த ஸ்கேலை வச்சு நம்ம இந்த மாதிரி ஸ்கேலை வச்சு நீங்கள் வரைஞ்சி எடுத்துக்குங்க. நீட்டாக வந்துடும் உங்களுக்கு. இது நம்ம அப்படியே வச்சுக்கலாம். இந்த வந்து நம்ம கட் பண்ண தேவையில்லை. ஒரிஜினல் கிளாத்தில் வச்சு ஸ்டிச் பண்ணுறப்போ அப்படியே வச்சு ஸ்டிச் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டர்ன் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த கேப் நான் எதுக்கு விட்டுருக்கேன்னா, இந்த இடத்துல பாருங்கள், அந்த கேப் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாட் வைக்கிறதுக்கு வச்சு வெளியில் திருப்பிக்கலாம். அப்போ உங்களுக்கு நீட்டாக இருக்கும். நான் ஆக்சுவலாக இது வந்து பேக் நெக்குக்கும் சேர்த்து ஸ்டார் வரைஞ்சேன். பட் நான் வந்து ஃப்ரண்ட் நெக்கில் மட்டும்தான் நான் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன் அந்த ப்ளவுஸில். நீங்கள் லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பேக்கில் வந்து நான் வந்து ஸ்டார் வைக்கலை. ஏன்னா தேவையில்லை, ஃப்ரண்ட்டில் மட்டும் வச்சா கொஞ்சம் இம்போசிங்காக இருக்கும், பேக்கில் வேண்டான்னு விட்டுட்டேன். இப்போ நம்ம அந்த கிளாத் எடுத்து அப்படியே வந்து
நம்ம இன்னொரு கிளாத்தில் போட்டுக்கலாம். போட்டு வரைஞ்சி எடுத்துக்க போகிறோம். ஸ்ட்ரைட்டாக தான் போட்டிருக்கேன் நான். இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. போட் நெக்குன்றனால பிரின்சஸ் கட்டுன்றனால உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அவளுக்கு க்ராஸாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அவங்களுக்கு நீட்டாகவே இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நான் நெக்கு ஆம்ஹோல் வரைஞ்சி எடுத்துக்கலாம். ஆம்ஹோல் சொன்ன மாதிரியே பேக்கில் வரைஞ்ச மாதிரியே 6 இன்ச்சஸ்க்கு நான் வரைஞ்சிருக்கேன். வரைஞ்சிட்டு ஒரு 1/4 இன்ச்சஸ் அளவுக்கு நம்ம உள்ளார வந்து டெப்த் கொடுத்து வரைஞ்சிக்கலாம். ரொம்ப ஒன்றும் உள்ளாரெல்லாம் இழுக்க வேண்டாம். ஏன்னா ஆல்ரெடி நம்ம வந்து சொன்ன மாதிரி ஆம்ஹோலோட லென்த் ஜாஸ்தியாக வச்சுருக்கனால நார்மலாக நம்ம வந்து 1/4 இன்ச்சஸ்க்கு இல்லாட்டி 1/2 இன்ச்சஸ்க்கு அவங்கவுங்களோட பாடி மெஷர்மெண்ட்டு பொறுத்து நீங்கள் வந்து டெப்த் வரைஞ்சிக்கோங்க. நான் கீழே பார்த்தீங்கன்னா ஒரு 3 இன்ச்சஸ்க்கு வந்து நான் மார்க் பண்ணியிருக்கேன். எல்லாத்துக்குமே அந்த மெஷர்மெண்ட் கரெக்டாக இருக்கும். 3 இன்ச்சஸ்க்கு மேலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம சென்டர் டாட் பிடிப்போம் இல்லையா, அந்த மேலேருந்து கீழே வந்து 3 இன்ச்சஸ்க்கு மார்க் பண்ணிங்கன்னா அதை விட வந்து ஒரு 1 இன்ச்சஸ் அளவுக்கு நான் மேலே சென்டரில் வச்சு 4 இன்ச்சஸ் மார்க் பண்ணி அதுக்கு நேராக நான் கீழே பார்த்தீங்கன்னா ஒரு 8.75 9 இன்ச்சஸ்குள்ளார வந்து ஹைட் வரும். நம்ம சென்டர் டாட் பிடிக்கிறதுக்கான ஹைட் வரும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல நான் ஒரு கோடு போட்டுக்கிறேன். இப்படியே மார்க் பண்ணி அந்த ஹாம்ஹோலோட வரைவோம் பார்த்தீங்களா, ஹாம்ஹோல் டாட் பிடிக்கிறதுக்கு அதே மாதிரி கொண்டு வந்து அந்த டாட்டில் வந்து நம்ம நிறுத்திக்கலாம் அந்த லைனில். இப்போது நம்ம கீழேருந்து ஒரு 2 இன்ச்சஸ்க்கு நான் மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு இப்போது அந்த சைடில் நம்மளுக்கு எவ்வளோ டாட் பிடிக்கணுமோ அவ்வளோவுக்கு வந்து நம்ம அகலம் வந்து எவ்வளோ தேவையோ டாட் பிடிச்சிக்கோங்க. சென்டர் டாட்டோட சில பேர் வந்து 1 வைப்பாங்க, 1.5 வைப்பாங்க. பஸ்ட்டு டாட் எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம பிடிச்சிக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 1.25 இன்ச்சஸ் வச்சுருக்கேன். இந்த மாதிரி கொண்டு வந்து அந்த டாட் 1.25 இன்ச்சஸ்க்கு நான் மார்க் பண்ணேன் இல்லையா, அந்த இடத்துல அழகாக கொண்டு வந்து அப்படியே வளைவாக கொண்டு வந்து நிறுத்திடுங்க. கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா 13 இன்ச்சஸ்க்கு நம்ம ஃப்ரண்ட்டில் வந்து மார்க் பண்ண மாதிரி அந்த இடத்துலையும் வந்து மார்க் பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ இதில் தான் நம்ம வந்து கட் பண்ணி எடுக்க போகிறோம். அந்த வளைஞ்சிருக்கிற ஷேப் மட்டும் கட் பண்ணி எடுத்துகிட்டு மித்ததை வந்து அந்த பிசரை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஹேண்ட் வந்து நம்ம எடுத்துக்க போகிறோம். ஹேண்டு மெஷர் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து 13 இன்ச்சஸ்க்கு வந்து லென்த்துக்கு ஹேண்டு தேவைப்படுது. ஸோ நான் 13 இன்ச்சஸ் ப்ளஸ் ஒரு 1 இன்ச்சஸ் மேலே வந்து ஹேண்டு மடிச்சடிக்கிறதுக்கு கீழேயும் வந்து ஒரு 1/2 இன்ச்சஸ் விட்டுருக்கேன். ஏன்னா அந்த கிளாத் வந்து வச்சு தைக்கிறதுக்கு நம்மளுக்கு கிடைக்கும். அதனால் நான் மார்க் பண்ணி எடுத்துருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு ஆம்ஹோலோட சுற்றளவு பார்த்தீங்கன்னா 8 இன்ச்சஸ் வரும். 8 இன்ச்சஸ்க்கு நான் மார்க் பண்ணி கீழே ஒரு 3 இன்ச்சஸ்க்கு விட்டுருக்கேன். 3 and 3.5 இன்ச்சஸ் வந்து இனஃப் போதுமானது. இப்போ அதிலேருந்து கீழே அந்த 3 இன்ச்சஸ்க்கு மார்க் பண்ணியிருக்கலையா, அந்த இடத்துல வந்து நீங்கள் வளைவாக கோடு போட்டிங்கன்னா போதும். மேலே பாருங்கள் ஒரு 1 இன்ச்சஸ்க்கு நான் மார்க் பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த இடத்துல கொண்டு போய்ட்டு நீங்கள் இந்த வளைவை நிறுத்திடணும். நிறுத்திட்டு இப்போது நம்ம கீழே வந்து ஒரு 5 இன்ச்சஸ்க்கு கை சுற்றளவு தேவைப்படுது. அதை வந்து நம்ம ஸ்ட்ரெயிட்டாக மார்க் பண்ணிக்கலாம். சீம் அலவன்ஸ் வந்து ஒரு 1 இன்ச்சஸ் இருந்தால் போதும். நீங்கள் வந்து 1.5 இன்ச்சஸ் 2 இன்ச்சஸ் இந்த மாதிரி ரொம்ப ஜாஸ்தியாக வைக்கிறப்போ ஹேண்ட் வந்து ரொம்ப பல்காக தெரியும். ஹேண்டு மட்டும் இல்லை, பாடிக்கும் அந்த மாதிரி நீங்கள் வந்து சீம் அலவன்ஸ் ரொம்ப ஜாஸ்தியாக விட்டிங்கன்னா ரொம்ப ஃபேட்டாக தெரிகிற மாதிரி இருக்கும். ஸோ 1 இன்ச்சஸ் போதும், இல்லாட்டி 1.5 இன்ச்சஸ் போதும். இப்போ நம்ம எல்லாமே வந்து ஒரிஜினல் கிளாத்தில் இதை போட்டு கட் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஹேண்டு வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இதுதான் வந்து ப்ளவுஸில் இப்போ நான் லைனிங் கிளாத்தை வந்து அட்டாச் பண்ணி ஸ்டிச் பண்ணிகிட்டு இருக்கேன். கீழே 1/2 இன்ச்சஸ் சுட்டோம் இல்லையா, அந்த 1/2 இன்ச்சஸில் வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணி டர்ன் பண்ணிக்கலாம். டர்ன் பண்ணி படிமான தையெல்லாம் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள் திருப்பியாச்சு. திருப்பிட்டு இதில் நம்ம ஒரு படிமான தையல் போட்டுக்கிறோம். நீங்கள் இந்த மாதிரி ஹேண்ட் வைக்கிறதுனால வைக்கலாம், இல்லாட்டி வேறு பஃப் ஹேண்டு இந்த மாதிரி ஏதாவது எந்த ஹேண்ட் வேணாலும் நீங்கள் வச்சுக்கோங்க. உங்களுக்கு எப்படி தேவையோ இந்த மாதிரி மடிச்சு அடிக்கிறதுனால அடிக்கலாம், இல்லாட்டி 1.5 இன்ச்சஸ் விட்டு அதை வந்து மடித்து திருப்பி அடிக்கிறதுனா கூட அடிச்சுக்கலாம். நான் வந்து 1/2 இன்ச்சஸ் விட்டுருக்கேன். அதை தான் வந்து இப்போ 2 ஹேண்டுக்கும் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்து டர்ன் பண்ணிக்கலாம். டர்ன் பண்ணி நம்ம மடித்து தைச்சிக்க போகிறோம். ஃபுல்லாக வந்து நம்ம இப்போ இதையும் வந்து படிமான தையல் மேலே போட்டு விட்டுக்கலாம். ரெண்டுமே போட்டு விட்டாச்சு. இப்போ அதுக்கு பக்கத்தில் ஒரு 1/2 இன்ச்சஸ்க்கு நம்ம வந்து ஸ்டிச்சிங் போட்டுக்கிறோம். மேலே ப்ளவுஸ் நல்லா டர்ன் பண்ணி விட்டுட்டு அதில் ஒரு தையல் போட்டுக்கோங்க. அடுத்தது வந்து அதுக்கு பக்கத்துலேயே ஒரு 1/2 இன்ச்சஸ்க்கு நம்ம போட்டு எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு ப்ளவுஸோட ஹேண்டு ஃபுல்லாக சுற்றிலுமே நம்ம ஸ்டிச் பண்ணி விட்டுக்கலாம். டர்ன் பண்ணிக்கோங்க. நீங்கள் லைனிங் கிளாத் சைடு டர்ன் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு
பிசுறு ஏதாவது இருந்துச்சுன்னா கூட அதுக்கேற்ற மாதிரி ஸ்டிச் பண்ணிட்டு வர முடியும். நல்லா இது பண்ணி விட்டுக்குங்க, இல்லாட்டி கிளாத் வந்து சுருக்கமாக உள்ளார மாட்டிக்கும், இல்லாட்டி வெளியில் வந்து சுருக்கமாக தெரியும். இப்போ நம்ம ஃபுல்லாக வந்து 2 ஹேண்டுமே இதே மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்க போகிறோம். எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம குழிவு வரைகிறதுனா வரைஞ்சி நம்ம அதுக்கப்புறம் வெட்டி எடுத்துக்கலாம். 2 ஹேண்டுமே ஸ்டிச் பண்ணி எடுத்த பின்னாடி நம்ம வரைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ பேக் நெக் இருக்கு இல்லையா, நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் பேக் நெக் வந்து நான் ஸ்டார் போடுறது கிடையாது. இப்போ ஃப்ரண்ட் நெக்கில் நம்ம கீழே அந்த பார்ட் வெட்டியிருந்தோம், நான் ஆல்ரெடி வெட்டி வச்சுருந்தேன். அந்த பார்ட்டு வந்து இப்போ நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இந்த 2 சைடு உள்ள பார்ட்டை வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ போட்டிருக்க பீஸ் வேணுன்னா, நான் இப்போ இந்த தைச்சிட்ருக்க பீஸ் வேணுன்னா நீங்கள் கிராஸ் பீஸ் போடுறதுனால போட்டுக்கலாம், இல்லாட்டி ஸ்ட்ரைட் பீஸ் போடுறதுனால போட்டுக்கலாம். இந்த பீஸை வந்து நீங்கள் கிராஸாக போடுறதுக்கும் நேராக போடுறதுக்கும் நல்லாயிருக்கும். உங்களுக்கு எப்படி வேணாலும் அப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. மோஸ்ட்லி போட் நெக்கில் கிராஸாக போடுறத விட நேராக போட்டு ஸ்டிச் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாவே இருக்கும். ஏன்னா நம்ம ஸ்ட்ரெயிட்டாக தான் போட போகிறோம், அதனால் வந்து நீட்டாக இருக்கும் உங்களுக்கு போடுறதுக்கு. க்ராஸாக வந்து போடணுன்னு அவசியம் கிடையாது. 2 பீஸையுமே நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு இது நான் அட்டாச் பண்ணுறதெல்லாம் உங்கள்கிட்ட காட்டல. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக ஃப்ரண்ட் அட்டாச்மெண்ட் எப்படின்றது நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இந்த பீஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த நெக் பீஸ் வந்து ஸ்டார் நம்ம வந்து வச்சு ஸ்டிச் பண்ண போகிறோம். அதுக்கு நல்லா பின் பண்ணி எடுத்துக்கோங்க, ஏன்னா மூவ் ஆகாமல் இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் நிறுத்தி ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ பின் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி பால் பின்ஸ் வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா அதை நீங்கள் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணுறப்போ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், நான் ஒவ்வொரு ஸ்டாருக்கும் திருப்பி எடுத்து விட்டுட்டு ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கணும். இதனால தான் நான் வந்து 2 நெக்குக்குமே பேக் அண்ட் ஃப்ரண்ட் 2க்குமே ஸ்டார் வந்து ஃபஸ்ட்டு டிசைன் பண்ணேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பேக் நெக்குக்கு வந்து வேண்டாம், நம்ம ஸ்டார் போட வேண்டாம், இந்த மாதிரி நிறுத்தி ஸ்டிச் பண்ணோம் அப்படின்றதுக்காக நான் பேக் நெக்கில் வந்து நான் ஸ்டார் வந்து இது பண்ண கிடையாது. ஃப்ரண்ட் நெக்கில் மட்டும் ஸ்டார் வந்து ஸ்டிச் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் வந்து ஃபுல்லாக கீழே அந்த ஃபுல்லாக கவர் ஆகிற வரைக்கும் இந்த ஸ்டார் நெக்கை வந்து இதே மாதிரி தான் பொறுமையாக நிறுத்தி ஸ்டிச் பண்ணணும். எண்டிங் வரைக்கும் நல்லா ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் ஸ்டார்டிங்கில் தைக்கிறப்பே வந்து கொஞ்சம் நெருக்கமான தையலில் போட்டுக்கிட்டிங்கன்னா 2 தடவை தைக்க தேவையில்ல. உங்களுக்கு கட் பண்ணுறப்பையும் வந்து அவ்வளோக்கா வந்து கட் ஆகாது. இப்போ நம்ம ஃபைனல் வரைக்கும் எடுத்தாச்சு, ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதை நம்ம கட் பண்ணிக்க போகிறோம். கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த எட்ஜஸ்லாம் வந்து சின்னதாக கட் பண்ணி விட்டுட்டு நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். டர்ன் பண்ணி ஸ்டிச் பண்ணணும். ஓகே, நம்ம ஃபைனலாக இப்போ நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டோம். அதை கட் பண்ணிக்கலாம். சுற்றிலும் ஃபஸ்ட்டு ரவுண்டாக எப்பயுமே கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்த பின்னாடி இப்போது ஸ்டார் வந்து நம்ம வரதுருக்கு இல்லையா, அந்த இடத்துல அந்த எட்ஜஸ்லாம் வந்து கட் பண்ணி விடுங்க. அந்த இடத்துல அந்த ஸ்டார் வர மாதிரி ஸ்டாரை வந்து கட் பண்ணி விட்டுறாதீங்க ஸ்டாரோட. அப்புறம் இந்த மாதிரி ஒரு பின் இருக்கு இல்லையா, சாரி ஊசி இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஊசியை வச்சு அந்த ஸ்டாரை வெளியில் எடுத்து விடுறதுக்கு நீட்டாக வெளியில் எட்ஜஸ் வச்சு நீட்டாக எடுத்து விடுங்க. எடுத்து விட்டுட்டு ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து பேக் நெக் வந்து நான் ஸ்டார் வரைஞ்சி வச்சுருக்கேன். பட் ஸ்டார் வந்து நான் தைக்க போகிறது கிடையாது. ஸ்ட்ரைட்டாக அப்படியே போட் நெக் அந்த ரவுண்ட் ஷேப்புக்கே நான் ஸ்டிச் பண்ணி எடுக்க போகிறேன். எடுத்துக்கோங்க. நீட்டாக நம்ம இப்போ ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். நான் உள்ளறையே வந்து நாட் வச்சுருக்கேன். அந்த நாட் வந்து விசிபிளாக தெரியாது, ஏன்னா உள்ளறையே வச்சு நம்ம அட்டாச் பண்ணிட்டோம்னா வெளியில் எடுக்கிறப்ப பார்த்திங்கன்னா நீட்டாக இருக்கும் உங்களுக்கு. நம்ம ஃபுல்லாக வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நாட் வந்து உங்களுக்கு வெளியில் தெரியாது. இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வேணும்னா வச்சுக்கோங்க, இல்லாட்டி எனக்கு நான் நாட்டு வேண்டாம், எதுவும் வேண்டாம், நான் அப்படியே பேக் சைடும் வந்து ஃப்ரண்ட் நெக்காகவே, அதாவது போட் நெக் மட்டும் வச்சுக்கிறேன், கீழே வந்து நாட் வச்சு அதுக்கு எக்ஸ்ட்ரா ரவுண்டெல்லாம் வைக்க வேண்டாம் அப்படி சொல்கிறதுனாலும் நீங்கள் இந்த மாதிரி வச்சுக்கலாம். இப்போ நீங்கள் இந்த மாதிரி நாட் வந்து அட்டாச் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு உள்ளார போயிடும், வெளியில் தெரியாது. தனியாக நம்ம அட்டாச் பண்ணணும் அவசியம் கிடையாது. நீட்டாக இருக்கும் உங்களுக்கு, அட்டாச் பண்ணிக்கலாம். இப்போ ஃபுல்லாக எல்லாத்தையும் வந்து நீட்டாக வெளியில் எடுத்து விட்ருங்க. எடுத்து விட்டுட்டு இதை அட்டாச் பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே ஒரு வந்து நம்ம தையல் போட்டுக்கலாம்.
நான் வந்து பேக்கில் வந்து இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணுறத காட்டின மாதிரி ஃப்ரண்ட்டில் காட்டல. ஏன்னா நான் அது ஒரு தனியாக ஒரு வீடியோ போட்டுக்கலாம், எல்லாத்தையும் போட்டோம்னா ரொம்ப லென்த்தியாக இருக்குது வீடியோ அப்படின்றதுக்காக நான் வந்து பேக் சைடில் நெக் ஸ்டிச் பண்ணுறதை மட்டும் காட்டியிருக்கேன். ஸ்டிச் பண்ணி ஃபுல்லாக எடுத்தாச்சு. இப்போ நம்ம திருப்பி விட்டு என்ன பண்ண போகிறோம்னா பேக் சைடில் ஃபுல்லாக சுற்றிலும் நம்ம ஸ்டிச் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபுல்லாக நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ பேக் சைடு அண்ட் ஃப்ரண்ட் சைடு ரெண்டையுமே அட்டாச் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணி எடுத்த பின்னாடி இப்போ ஃப்ரண்ட் சைடையும் வந்து நம்ம இதோட சேர்த்து அட்டாச் பண்ணிக்க போகிறோம். எல்லா பீஸரையும் வந்து கட் பண்ணி எடுத்து விட்ருங்க. எடுத்துகிட்டு நம்ம இப்போது பேக் அண்ட் ஃப்ரண்ட் ரெண்டையுமே ஜாயின் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம பேக் சைடு ஹூக் தான் வைக்க போகிறோம். சில பேர் வேணும்னா வந்து ஃப்ரண்ட் சைடு ஹூக்கு கூட நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ நான் இதில் பார்த்தீங்கன்னா பேக் சைடு ஹூக் வைக்க போகிறேன். ஸோ நான் 2 பார்ட்டாக வந்து கட் பண்ணிவிட்டு ஒரு சின்ன கிளாத் வச்சு நம்ம கீழே ஹூக் பட்டனுக்கும் கொக்கிக்கும் வச்சுக்கலாம். வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். ரெண்டுமே நம்ம உள்ளார வந்து ஃபோல்டு பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கலாம். இதில் வந்து நான் வி பீஸ் வந்து வச்சு தைக்க போகிறதில்ல, ரெண்டுமே உள்ளார வச்சு ஸ்டிச் பண்ணிவிட்டு நம்ம தையல் போட்டுக்கலாம். தையல் போட்டு அந்த ஹூக் வந்து அதில் மாட்டுறதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணிக்க போகிறோம். ஏன்னா பேக் ஹூக் அப்படின்றனால கம்ஃபர்டபுளாக இருக்காது. அதனால் அந்த மாதிரி பண்ணிட்டோம்னா உங்களுக்கு நீட்டாக இருக்கும், எதுவும் தெரியாது அவ்வளோக்கா. இப்போ நம்ம உள்ளார அந்த கிளாத் கொடுத்துருக்கு இல்லையா, அந்த கிளாத்தை மடித்து நம்ம கீழே வந்து 2 சைடுமே இதே மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கணும். நார்மலாக தைக்கிற ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா ஹூக் பீஸ் வந்து உங்களுக்கு உள்ளார போயிடுக்கும், வி பீஸ் வந்து வெளியில் வந்திருக்கும். இப்போ ரெண்டுக்குமே வந்து நான் வந்து வெளியில் தான் உள்ளார வந்து இருக்கிற மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இப்போ இதே மாதிரி 2 பீஸையும் நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டையுமே நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ 2 ஹேண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அது ரெண்டையுமே வந்து நான் இப்போ என்ன பண்ண போகிறேன்னா குழிவு வரைஞ்சி நம்ம ஸ்டிச் பண்ணிக்க போகிறோம். எந்த சைடு வேணுமோ நம்மளுக்கு ஃப்ரண்ட் சைடில் தானே குழிவு வர மாதிரி இருக்கும். ஸோ அந்த ஹேண்டை மட்டும் நம்ம நான் ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு அதை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம பாடியோட ஜாயின் பண்ண போகிறோம். பேக் அண்ட் ஃப்ரண்ட் பீஸ் ரெண்டையுமே வச்சு நான் இப்போ ஜாயின் பண்ணுறேன். ஷோல்டர் ஜாயின் பண்ணிக்கங்க. ஷோல்டருக்கு 1/2 இன்ச்சஸ் நம்ம ஆல்ரெடி விட்டுருந்தோம் இல்லையா, அதை ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு மேலே ஒரு படிமான தையல் போட்டுக்குங்க. ஏன்னா நம்ம ஃப்ரண்ட் சைடில் வந்து ஸ்டார் நெக் போட்டிருக்கனால உங்களுக்கு வந்து சைடில் அந்த ஷோல்டரில் தூக்கிட்டு இருக்கக்கூடாது. அதனால் வந்து நான் படிமான தையல் போட்டிருக்கேன். அப்போ வந்து உங்களுக்கு உள்ளார பேக் சைடில் மடிஞ்சு போயிடும், அதனால் தெரியாது உங்களுக்கு. இப்போ நம்ம ஹேண்டு வந்து இதில் ஜாயின் பண்ணிக்க போகிறோம். இப்போ 2 ஷோல்டரை நம்ம ஜாயின் பண்ணி எடுத்தாச்சு. பிசர்லாம் கட் பண்ணி எடுத்து விட்டுட்டு இதில் ஹேண்டு வந்து நம்ம ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். ஹேண்ட் எடுத்துக்கோங்க. ஃப்ரண்ட் சைடில் குழி உள்ள மாதிரி ஹேண்டை எடுத்துகிட்டு அதை ஷோல்டரில் சென்டர் பாயிண்ட் வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. அங்கேருந்து ஸ்டிச் பண்ணுறதுனால பண்ணலாம், இல்லாட்டி எண்டிங்கில் இருந்து ஸ்டிச் பண்ணுறதுனால பண்ணலாம். நீங்கள் ஷோல்டரில் வச்சு மார்க் பண்ணி ஸ்டிச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நீட்டாக வரும் ஸ்டிச்சிங்கு. நீங்கள் ஹேண்டு ஸ்டிச் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா ஹேண்டை இழுக்காதீங்க. அந்த பாடி பார்ட் இருக்கு இல்லையா, அந்த பார்ட்டை மட்டும்தான் இழுத்து வச்சு ஸ்டிச் பண்ண. ஹேண்ட் இழுத்திங்கன்னா ரொம்ப சுருக்க விழுந்த மாதிரி ஆகிடும். அதனால் ஹேண்டை இழுக்காமல் நீட்டாக வச்சு ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபுல்லாக நம்ம இப்போ ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. இதே மாதிரி 2 சைடுமே நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்க போகிறோம். நான் பார்த்தீங்கன்னா ஷோல்டர்லேருந்து தான் ஸ்டிச் பண்ணி எடுத்தேன். ஸோ ஒரு சைடு தைச்சாச்சு, இன்னொரு சைடு வந்து நம்ம இதே மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ 2 சைடுமே 2 ஹேண்டுமே வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்த பின்னாடி அளவு ப்ளவுஸ் இருக்கு இல்லையா, அளவு ப்ளவுஸில் வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ஹேண்டோட வித் எவ்வளோ 5 இன்ச்சஸ்க்கு நம்ம மார்க் பண்ணிக்கணும். ஹார்ம் ஹோலோட சுற்றளவு வந்து 8 இன்ச்சஸ்க்கு. நார்மலாக தைக்கிற ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா இதை விட ஒரு 1/2 இன்ச்சஸ் இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா வரும். பட் இந்த ப்ளவுஸில் வந்து பார்த்திங்கன்னா ஹார்ம் ஹோல்லாம் கொஞ்சம் 1/2 இன்ச்சஸ் கம்மியாக தான் வரும். ஏன்னா போட் நெக்குன்றப்போ ஹார்ம் ஹோல்லாம் கொஞ்சம் கீழே இறங்கியே இருக்கும். ஸோ உங்களுக்கு நல்லா ஹைட் கிடைக்கும். 8 இன்ச்சஸ்க்கு நம்ம மார்க் பண்ணியாச்சு. மார்க் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாடியோட பேக் சைடு வந்து இந்த நெக்லேருந்து
ஆம் ஹோல் வரைக்கும் ஒரு லென்த்து 9.5 இன்ச்சஸ் வச்சுருக்கோம். அந்த அளவுக்கு நம்ம கீழே ஸ்டிச் பண்ணியாச்சு. நான் ஸ்ட்ரைட்டாக கீழே வரைக்கும் ஸ்டிச்சிங் பண்ணிட்டேன். நான் ஃபைனலாக வந்து அதுக்கப்புறம் நம்ம 2 சைடுமே ஸ்டிச் பண்ண பின்னாடி கீழே வந்து பேக் பீஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு ஒரு பீஸ் தனியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 1.5 இன்ச்சஸ்க்கு வந்து நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சிருந்த அந்த பீஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து நம்ம கீழே கொடுத்து அப்படியே மடித்து அடித்து எடுத்துக்க போகிறோம். அந்த பீஸ் அப்படியே டர்ன் பண்ணி படிமான தையல் மாதிரி போட்டு விட்டுட்டு மடித்து தைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா கொஞ்சம் திக்காக இருக்கும். உட்காரத்துக்கு இடுப்பில் உட்காரத்துக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதே நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துக்க போகிறோம். மடித்து நம்ம பேக் சைடில் இதே மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கணும். ஃப்ரண்ட் சைடில் இதே மாதிரி கிளாத் கொடுத்து வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கோம் இல்லையா, பேக் சைட்லேயும் இதே மாதிரி ஒரு 1.5 இன்ச்சஸ்க்கு கிளாத் அது எவ்வளோ லென்த்து தேவையோ, பேக் எவ்வளோ கொடுத்துருந்தோம் 16 இன்ச்சஸ், 16ல் வந்து 2ஆக வந்து நம்ம பிரிச்சுருக்கோம். ஒரு சைடு ஹூக் பட்டன், இன்னொரு சைடு கொக்கி இதுக்கு வந்து கொடுத்துருக்கோம் இல்லையா. அப்போ பேக் சைடையும் நம்ம என்ன பண்ணுறோம், ஸ்டிச் பண்ணி இப்போ எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இப்போ பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து நம்ம ஆல்ரெடி தையல் விட்டு தான் வச்சுருக்கேன் நான். அந்த தையல்லே கீழே கொண்டு வந்துடலாம். பேக் சைட் பீஸ் இது. பேக் சைட் பீஸு இதே மாதிரி ஒரு எடுத்து வச்சு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இந்த டி பீஸ் கிட்ட வரதுப்போ கொஞ்சம் கட் பண்ணி உள்ளார மடித்து விட்டு நீங்கள் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நீட்டாக இருக்கும். இப்போ மடித்து பின்னாடி நீங்கள் ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கங்க. ஓகே, ஃபைனலாக இப்போ நம்ம ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து 2 சைடுமே நம்ம ஜாயின் பண்ணி விட்டுக்கலாம். ரெண்டு சைடு பீஸையுமே இப்போ நம்ம ஜாயின் பண்ணி எடுத்த பின்னாடி நம்ம அதாவது பாதியில் விட்டுருப்போம் பார்த்தீங்களா ஸ்டிச்சிங்கு, அந்த கொஞ்சம் இது மட்டும் அதை வந்து நம்ம ஜாயின் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இப்போ எல்லாமே நம்ம முடிச்சாச்சு. எக்ஸ்ட்ரா தையல் வந்து இப்போ போட்டுக்கலாம். ஒரு 2 இல்லாட்டி 3 தையல் போட்டால் போதும். அதுவே உங்களுக்கு நீட்டாக இருக்கும். அதை தவிர எக்ஸ்ட்ரா பீசஸ்லாம் வந்து கட் பண்ணி விட்டுருங்க. உங்களுக்கு தையல் பார்த்தீங்கன்னா 0.5 இன்ச்சஸ்க்கு இந்த மாதிரி, அதை விட கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கணும். இப்போ நம்ம ப்ளவுஸ் ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. இந்த மாதிரி ஒரு ஸ்டோன் ஒர்க் வச்சு க்ளூ வச்சு ஸ்டோன் ஒர்க் ஃபுல்லாக அந்த ஸ்டார்க் பண்ணி எடுத்துட்டோம்னா அந்த ப்ளவுஸ் வந்து சூப்பராகிடும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாகவே கண்டிப்பாக பாருங்கள். இந்த மாதிரி ஒயிட் கலர் ஸ்டோன் வச்சிடலாம். ஏன்னா சாரியோட இதில் பார்த்தீங்கன்னா சில்வர் கலரில் தான் இருக்குது. ஸோ நான் ஒயிட் கலர் ஸ்டோன் வச்சு இந்த ப்ளவுஸை கம்ப்ளீட் பண்ணி எடுக்க போகிறேன். ஓகே, பாய் வியூவர்ஸ். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.